H3N2 subtype of influenza A virus. இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்துட்டு பயங்கரமாக பரவிட்டு இருக்க வைரஸ். இந்த வைரஸ்க்கு வந்துட்டு ஆன்டிபயோட்டிக்ஸ் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. இது ஏன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வைரஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வைரஸ்க்கு வந்துட்டு பெருசாக வந்துட்டு ஒரு செல் மேக்கப் எதுவுமே இருக்காது. அது வந்துட்டு ஒரு ஜெனட்டிக் மெட்டீரியல், அவ்வளோதான். அது வந்துட்டு ஒரு லிவிங் ஆர்கானிசமா நான் லிவிங் ஆர்கானிசமானு இன்னும் யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த காலகட்டத்தில் ICMR IMA இவங்க ரெண்டு பேருமே நம்ம பப்ளிக் கிட்ட வந்துட்டு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது என்னென்னா, தயவு செஞ்சு யாருமே உங்கள் இஷ்டத்துக்கு வந்துட்டு ஆன்டிபயோட்டிக்ஸ் வாங்கி சாப்பிடாதீங்க. இதுக்கு வந்துட்டு ரெண்டு காரணம் இருக்குது. ஃபஸ்ட்டு காரணம் என்னென்னா, ஆன்டிபயோட்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனுக்கும் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் மட்டும்தான் ஒர்க் ஆகும். நிறைய பேர் வந்து என்ன நினச்சிருக்காங்க, எனக்கு வைரல் ஃபீவர் இருந்தால் நான் ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டேன்னா சரியாகும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆன்டிபயோட்டிக்ஸ் வைரல் ஃபீவருக்கு கம்ப்ளீட்டாக ஒர்க்கே ஆகாது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ட்ரக் ரெசிஸ்டண்ட்டாக ஆக்கிடுவீங்க. ட்ரக் ரெசிஸ்டன்ஸ்னால் என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு பாக்டீரியல் ஃபீவர் இருக்குது. நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு டாக்டர் வந்துட்டு இந்த பாக்டீரியல் ஃபீவரை போக்குறதுக்காக ஒரு 10 டேஸ்க்கு வந்துட்டு ஒரு மெடிசன் கொடுக்குறாரு. ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் கொடுப்பார். ஸோ நீங்கள் எதை சாப்பிட்றீங்க, ஒரு 3 டேஸ்லேயே வந்துட்டு உங்களுக்கு ஃபீவர் சரியாயிருது, அந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனும் போயிடுது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த 3 டேஸ்க்கு அப்புறம் எனக்கு தான் சரியாயிடுச்சு, நான் எதுக்கு வந்துட்டு இந்த கோர்ஸை வந்து கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு 3 டேஸ்லேயே வந்துட்டு அந்த ஆன்டிபயோட்டிக்ஸை டிஸ்கண்டினியூ பண்ணுவீங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் உடம்புக்குள்ளே மீதி இருக்கிற கொஞ்சம் பாக்டீரியாலாம் இந்த ட்ரக்குக்கு வந்து ரெசிஸ்டன்ட் ஆகி உருமாறிடும். ஸோ இந்த உருமாறின பாக்டீரியா வந்துட்டு உங்களுக்கு உங்கள் பாடி வந்துட்டு அடாப்ட் பண்ணிக்கும். ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ உங்கள்கிட்டேருந்து வந்துட்டு இன்னொரு ஹியூமனுக்கு ஜம்ப் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த பாக்டீரியா வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லாக ஜம்ப் ஆகும். ஜம்ப் ஆன அதே டாக்டர் வந்துட்டு அதே மெடிசனை வந்துட்டு அதே 10 நாளைக்கு கொடுப்பாரு. ஸோ இவர் வந்துட்டு 15 நாளைக்கு சாப்பிடுவார். அப்படியுமே அவர் சரியாகாது. ஏன்னா ஆல்ரெடி அந்த பாக்டீரியா வந்துட்டு அந்த ட்ரக்கை வந்து பார்த்துருக்கு. ஸோ அதுக்கு தகுந்தாப்பில் அதை அடாப்ட் பண்ணிக்கிச்சு. எப்படி நீங்கள் வந்துட்டு அந்த பாக்டீரியா அடாப்ட் பண்ணிட்டீங்களோ அதே மாதிரி அந்த ட்ரக்குக்கு அந்த பாக்டீரியா அடாப்ட் பண்ணிடுச்சு. ஸோ இனிமேல் அந்த ட்ரக் போட்டால் அதுக்கு வேலை செய்யாது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் வந்துட்டு டாக்டர்ஸ் வந்துட்டு தயவு செஞ்சு ஆன்டிபயோட்டிக்ஸ் உங்கள் இஷ்டத்துக்கு சாப்பிடாதீங்க. நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போய் டாக்டர் எவ்வளோ டோசேஜ் கொடுக்குறாரோ அண்ட் எவ்வளோ நாளைக்கு கொடுக்குறாரோ அந்த கோர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு யாருக்கெல்லாம் தெரியலையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.